அனைவருக்கும் வணக்கம். சுவையும் நலமும் அறிவோம் வலையொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, மழைக்காலம் குளிர்காலம்னு வந்துட்டாலே நம்ம வீடுகளுக்குள்ளே வர அழையா விருந்தாளியான சளி, இருமல், காய்ச்சல் அத்தனைக்கும் ஒரே தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான கஷாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொரோனா காலகட்டத்தில் இந்த கஷாயம் பல பேருடைய உயிரை காப்பாற்றியது. இப்போ நம்ம பார்க்குறது ஆடாதொடை இலை. இதனுடைய குச்சி வெள்ளை நிறத்தில் இருக்கும். உயிர்வேலியாக இதை வச்சுருப்பாங்க. இது பப்பாளி இலை. அடுத்ததாக பார்க்குறது தூதுவளை. இதனுடைய பூ கத்தரிப்பூ நிறத்தில் இருக்கும். கொடி வகை தாவரம். சிவப்பு நிற பழம் இருக்கும். இலைகளில் முட்கள் இருக்கும். இது வெற்றிலை. இது கற்பூரவள்ளி அல்லது ஓமவல்லின்னு சொல்லப்படுற ஒரு தாவரம். இது வேப்ப ஈக்கு. வேப்ப இலை இருக்குல்ல, அதை உருவினதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த சின்ன மெல்லிய குச்சி தான் வேப்ப ஈக்கு. இது கருந்துளசி. கருந்துளசி கிடைக்காதவங்க சாதா துளசியை நீங்கள் பயன்படுத்தலாம். இது மிளகு, மஞ்சள் தூள். அடுத்ததாக பார்க்க போகிறது நீல நொச்சி. உங்களுக்கு எந்த நிறத்தில் நொச்சி கிடைச்சாலுமே பயன்படுத்துங்க. இந்த நொச்சி இலையுமே தோட்டங்களில் வேலி ஓரங்களில் வச்சுருப்பாங்க. கிராமப்புறங்களில் அதிகமாக கிடைக்கும். புறங்கள்லையுமே நிறைய பேர் வீடுகளில் இந்த நொச்சி மரம் மாதிரி வரும். நொச்சி மரம் வச்சுருக்காங்க. இந்த நொச்சி மரம் வெறும் சளிக்கு மட்டும் இல்லை, உடல் வலியை எடுக்கக்கூடியது, இரத்த கட்டுகளை நீக்கக்கூடியது. இப்போ இந்த கஷாயத்தை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த இலைகள் எல்லாமே சம அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி துளசி எடுத்திங்கன்னா அதே அளவு ஒவ்வொரு கைப்பிடி இருக்கிற மாதிரி மற்ற எல்லா மூலிகைகளும் எடுத்துக்கணும். இந்த எல்லா மூலிகைகளும் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு 3 மூலிகை தான் கிடச்சிச்சு, 2 மூலிகை தான் கிடச்சிச்சுனாலும் பரவாயில்ல. எந்த மூலிகை இருக்கோ அதை பயன்படுத்தினாலே போதும். தூதுவளையில் இப்படி இலையில் முன்னும் பின்னும் முட்கள் இருக்கும். அந்த முள்ளை முடிஞ்ச வரை நறுக்கி எடுத்துடுங்க. அந்த முள்ளோடு போட்டாலும் பிரச்சனை இல்லை. துவையலாக ரசமாக வைக்கும்போது தான் அதை எடுக்கணும். கஷாயத்துலேயும் முடிஞ்ச அளவு நீங்கள் பெரிய முள்ளை மட்டும் நறுக்கி எடுத்துடுங்க. இப்போ இந்த கஷாயம் ஒரு பாரம்பரிய மருத்துவர்கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்க பலருக்குமே இதை நான் பரிந்துரைச்சிருக்கேன். இந்த கஷாயம் குடித்து நிறைய பேர் உயிர் பிழைச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு கொரோனா நோய் தீவிரத்தன்மையிலிருந்து குறைந்து குணமாயிருக்கு. கொரோனாவுக்கு அப்புறம் நம்ம காய்ச்சலோ சளியோ வந்தால் அது ரொம்ப கடுமையாக இருக்கிறத பார்க்குறோம். முன்பு இருந்ததை விட உடல் வலி அதிகமாகவும், ஒரு முன்னாடிலாம் காய்ச்சலோடு நம்ம வேலைகளுக்கு போவோம், அதிகமாக விடுப்பு எடுக்க மாட்டோம், ஓரளவு ஒரு தாங்கக்கூடிய சக்தி இருந்தது. ஆனால் இப்போ வர சளியோ காய்ச்சலோ ரொம்ப தீவிரமடைஞ்சு வர மாதிரியான ஒரு நிலை இருக்குது. அதற்கு வெறுமே மருத்துவமனையில் வாங்குகிற ஊசி மாத்திரைகள் போதுமானா இல்லை, இந்த மாதிரி வீடுகளில் நம்ம ஆவி பிடிக்கிறது, சுக்குமல்லி காப்பி குடிக்கிறது, இப்படி ஒரு கஷாயம் வச்சு கொடுக்கறது, இது எல்லாமே சேர்த்து செஞ்சுட்டு வரவங்க விரைவில் குணமடைஞ்சிடுறாங்க. இந்த மூலிகைகள் எதுவுமே ஆபத்தானதல்ல. எல்லாமே நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைகள் தான். அந்த நாளையில் ஏதோ ஒரு சளி காய்ச்சல்னால் உடனே மருத்துவமனைக்கு ஓட மாட்டாங்க. அதே மாதிரி மழைக்காலமோ வெயில் காலமோ அதற்கேற்ற உணவு முறைகள், கஷாயங்களை நம்ம வீட்டில் இருந்த பெரியவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. நோய் வரும் முன்னே காப்போம்ன்றதுக்கேற்ற மாதிரி வேநீர் காலம் வந்தால் அதற்கேற்ற ஒரு உணவு முறை, அதற்கேற்ற ஒரு கஷாயம், குளிர்காலம் வந்தால் அதற்கேற்ற ஒரு கஷாயம் அப்படின்னு நம்ம பாட்டிமார்கள் செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு முறை தான் இந்த கஷாயம். இது பல 100 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பாரம்பரியமான ஒரு கஷாயம்தான். அனைவரும் இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பயன்பெறுங்க. இதில் எதுவுமே ஆபத்தான மூலிகை இல்லை. இந்த பப்பாளி, வேம்பு, ஆடாதொடை இது எல்லாமே வைரஸுக்கு எதிரான ஒரு ஆன்டி வைரல் மூலிகைன்னு தான் சொல்லணும். இந்த வைரஸ் இருக்கு இல்லையா, இது பாக்டீரியாவோட மிக மிக சிறிய அளவில் உள்ளது.
மிகவும் கடுமையான நச்சுத்தன்மை கொண்டது. பாக்டீரியாவை விட அதிக பாதிப்புகளை, உடல் உள்ளுறுப்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தான் இந்த வைரஸ். அதில் இந்த ஹெச்ஐவி வைரஸ், கொரோனா வைரஸ், இதெல்லாமே அம்மை வைரஸ், இதெல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் ஒரு உயிர்கொல்லி. பாக்டீரியாவுடைய நோய் தொற்று அந்தளவு இருக்காது. ஆனால் வைரஸினுடைய நோய் தொற்று ரொம்ப கடுமையாக உடலை பாதிக்கும். அப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு நீங்கள் உடனே ஆன்டிவைரல் மருந்து கொடுத்தா சரியாயிரும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த ஆன்டிவைரல் மருந்துகள் மிக மிக ஆபத்தானது, உள்ளுறுப்புகளை பாதிக்கக்கூடியது. அதனால தான் மருத்துவமனையில் பொதுவாக ஆன்டிவைரல் மருந்துகளை இந்த மாதிரி சளி காய்ச்சல்களுக்கு கொடுக்கறதில்ல. அவங்க கொடுக்குறது ஆன்டிபாக்டீரியல் தான். அதனால தான் நமக்கு மருந்து சாப்பிட்டா 7 நாள்லையும், மருந்து சாப்பிடாம இருந்தாலும் 1 வாரத்துலேயும் சளி சரியாகுதுங்கிற பழமொழி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இந்த இலைகளெல்லாம் அந்த தண்டுகளை நீக்கி வெறும் இலையை மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக கிள்ளி போட்டுட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் விட்டு ஒரு 10 மிளகு எடுத்து நல்லா இப்படி தட்டி போட்டுக்கோங்க. இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து 1/2 லிட்டர் அளவாக நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. இந்த தண்ணி கொதிக்கும் போது நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, காய்ச்சல், சளி, இருமல், தொண்டை வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஒரு போர்வை வச்சு நல்லா முக்காடு மாதிரி போட்டு அந்த ஆவியை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். தலையில் கொத்திருக்க நீரெல்லாம் இறங்கி வரும். நெஞ்சில் உறைஞ்சிருக்க சளி, இருமல் வழியாக வெளியேறும். இதை மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டு பிறகு அந்த தட்டை கீழே அந்த பாத்திரத்தை இறக்கி வச்சு தட்டை லேசாக திறந்து ஒரு போர்வையை வச்சு மூடி சுட்டுக்காமல் கவனமாக பார்த்து வேது பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த கஷாயம் போடும்போதே அதனுடைய நீராவியை வேது பிடிச்சிங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இது எப்படி சாப்பிடணுன்னா, வெறும் வயிற்றில் காலையிலையும் மாலை வேளையிலையும் 2 வேளை எடுத்துக்கணும். 3 நாட்களுக்கு எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். அவங்களுக்கு இந்த ஓமவல்லி, துளசி இலைகளை மட்டும் சட்டியில் போட்டு பெரட்டி சாறு எடுத்து கொடுத்தா போதும். 2 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு 1 பாலாடை கொடுக்கலாம். பிறகு 5 வயது வரை உள்ளவங்களுக்கு 2 பாலாடை கொடுங்க. 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு 1/4 டம்ளர் அளவு கொடுங்க வடிகட்டின கஷாயத்தை. பெரியவங்க 1/2 கிளாஸ் எடுத்துக்கலாம். நோயினால் கடுமையாக பாதிக்கப்பட்டவங்க 1 கிளாஸ் வரைக்கும் கூட நீங்கள் ஒரு டீ மாதிரி இதை குடிக்கலாம். இதில் அதிக காரத்தன்மையோ கசப்புத்தன்மையோ இருக்காது. ஓரளவு மிதமான காரமும் கசப்புத்தன்மையும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது தேன் கலந்து அல்லது பனங்கற்கண்டு கலந்து கொடுக்கலாம். இதை சூடாக குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அனைவரும் இந்த கஷாயத்தை பயன்படுத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.